வெல்கம் டு ஆச்சி சமையல். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சளியெல்லாம் கலைச்சி விடுற மாதிரி சூப்பரான சூப் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். தூதுவளை சூப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குக்கர் எடுத்துக்கலாம். இதில் 1 ஸ்பூன் போல் மிளகை தட்டிட்டு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் சீரகம், 2 பூண்டு பல்லை தட்டிட்டு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் பாசிப்பருப்பு, 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், இது கூட கொஞ்சம் போல் கருவேப்பிலை, 4 சின்ன வெங்காயம், 1 தக்காளி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட 2 கைப்பிடி தூதுவளை நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கலாம். இந்த சூப்புக்கு தேவையான அளவு உப்பு, இது கூட 3 டம்ளர் போல் தண்ணி சேர்த்துடலாம். கடைசியாக 1 ஸ்பூன் போல் நெய் சேர்த்துடலாம். லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இது 3 விசில் வச்சு ஆஃப் பண்ணிக்கலாம். ப்ரெஷர் எல்லாம் போயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி மழை டைமில் டெய்லி இந்த மாதிரி ஒரு சூப் குடித்தோம் அப்படின்னா சளி, இருமல் இதெல்லாமே வராது. கலந்து விட்டுட்டு வடிகட்டி எடுத்துக்க வேண்டியதான். நம்மளோட தூதுவளை சூப் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், தூதுவளை சூப் ரெடி ஆயிடுச்சு. பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது சாதத்தில் ஊற்றிட்டு பிசைஞ்சு கொடுக்கலாம். இது கூட மிளகுத்தூள் வேணாலும் சேர்த்துட்டு குடிக்கலாம். இந்த ரெசிபியை மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.